வெல்கம் டு எலக்ட்ரிக் நர்வ். ரெடி டு கெட் சார்ஜ்ட்? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Godox Litemons LA150R. இது என்னோட முதல் பெரிய RGB லைட். Godox LA150R பற்றி சொல்லணும்னா இது ஒரு RGB LED கண்டினியூவஸ் லைட். 165 வாட்டில் சிப் ஆன் போர்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஹை பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற ஒரு லைட். இதில் LA ஸ்டாண்ட்ஸ் ஃபார் Litemons சீரீஸ், R ஸ்டாண்ட்ஸ் ஃபார் RGB. இந்த ஸ்டாண்டர்ட் பேக்கேஜில் மெயின் லைட் பாடி, ரிஃப்ளெக்டர், ஏசி பவர் கேபிள், பவர் சப்ளை யூனிட், ஒயர் ரோப், இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாண்டர்ட் பேக்கேஜோட பேக் ஒரு ட்ராவல் ஃப்ரெண்ட்லி, வெல் டிசைன் கிராப் அண்ட் கோ. ஃபஸ்ட்டு இந்த ஃபேனை பற்றி கண்டிப்பாக ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். இந்த ஃபேன் நாய்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி தான். ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே இந்த லைட்டை ஆனில் வச்சு செக் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ஷூட்டே பண்ணேன். ஷூட் முடிச்சதுக்கு அப்புறமும் ஆட்டோவில் வச்சுருந்த ஃபேன் நாய்ஸ் கேட்கல. ஆட்டோ வச்சுருந்தனால தான் ஃபேன் நாய்ஸ் கேட்கலையோன்னு நினச்சி மீடியமில் வச்சேன். அதுக்கப்புறம் ஹைலையும் வச்சேன். ஆனால் நாய்ஸ் ஒன்றும் பெருசாக இல்லை. வீடியோ ஷூட்டில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாருன்னு நம்புகிறேன். கொஞ்சம் ஹீட் அண்ட் நாய்ஸ் ஜென்ரேட் ஆகுது, ஆனால் ஆடியோ ரெக்கார்டிங்ஸ்க்கு எந்த இம்பேக்டும் வராது. ஃபேன் நாய்ஸோட சவுண்ட் டீட்டெயில்ஸ் வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடாப்டர் வித் பவர் கார்ட். பவர் கார்டோட லென்த் மட்டும் 1.5 மீட்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடாப்டரோட கேபிள் லென்த் 2.9 மீட்டர் இருக்குது. இது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடாப்டரும் பவர் கார்டும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு லாக்கிங் மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்களே ஃபிசிக்கலாக அன்லாக் பண்ணால் தான் அன்லாக் ஆகும். யூனிவர்சல் பவன்ஸ் மவுண்ட்டு ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். காம்பேட்டபிளாக இருக்கிறனால நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா எக்ஸிஸ்டிங் ஆக்சசரிஸும் மேட்ச் ஆகும். LA150R ஒரு ஸ்பேஸ் சேவிங் லைட் சொல்யூஷன்னு கூட சொல்கிறாங்க. லைட்டை அன்மவுண்ட் பண்ணுறப்போ ஏதாவது அன்லக்கி ஆக்சிடென்ட் நடக்காமல் பார்த்துக்க ஒரு செகண்ட் கிரிப்பாக இந்த மெட்டல் வயர் யூஸ் ஆகும். அம்ப்ரெல்லா ஷாஃப்ட் ஹோலும் லாக்கிங் நாபும் நமக்கு அடிஷ்னல் ஆக்சசரிஸோட தேவையை கண்டிப்பாக குறைக்குது. லைட் பாடியோட வெயிட் ரிஃப்ளெக்டர் இல்லாமல் 2.5 kgs இருக்குது. ஆப்ரேட்டிங் டெம்பரேச்சர் 20 டிகிரி செல்சியஸ்லேருந்து 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்குது. லைட்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் மோட் பட்டன், மெனு பட்டன், ப்ளூடூத் பட்டன், டர்னிங் டயல், பவர் ஆன் ஆஃப் பட்டன், அப்புறமா NFC பேரிங்க்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. லைட்டோட இன்டென்சிட்டியை புரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் டார்க் ஃபேஸ்க்கு போக வேண்டியது இருக்குது. சூரியனோட முழு இன்டென்சிட்டியும் அந்த முழு இரவில் தானே ஒளிஞ்சிருக்கு. அதனால் ஃபார் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் we are shooting in the low light. மெனு பட்டன் ப்ரெஸ் பண்ணால் அதில் ப்ளூடூத், ஃபேன், டிஸ்பிளே, லாங்குவேஜ், வெர்ஷன், ஃபேக்ட்ரி ரீசெட், பிக்சர் இன்ஃபோ அப்படின்னு 7 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிவிட்டு Godox லைட் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதிலிருந்து லைட்டை கொஞ்சம் தூரத்தில் இருந்தாலும் உயரத்தில் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. 98.4 ஃபீட் வரைக்கும் இதோட ரேஞ்ச் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. USB-A போர்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ம்வேர் அப்டேட் கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ண தேவை இருக்காது. இந்த ஃபர்ம்வேர் அப்டேட் பற்றி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதை பற்றி வீடியோ பண்ணுறோம். இந்த Godox LA150Rல 5 மோட் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. CCT, HSI, RGBW, ஜெல், அப்புறம் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ். ஒரு லைட்டோட கலர் டெம்பரேச்சரை மெஷர் பண்ணுறதுக்கு கெல்வின்கிற யூனிட் யூஸ் பண்ணுறாங்க. இதனுடைய ரேஞ்ச் 1000 கெல்வின் டு 10,000 கெல்வின். இந்த Godox LA150Rல 1800 கெல்வின்லேருந்து 10,000 கெல்வின் வரைக்கும் மெஷர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ரிஃப்ளெக்டரை பற்றி சொல்லணும்னா இது ஒரு ஹை அவுட்புட் ரிஃப்ளெக்டர். ஆல்ரெடி இருக்கிற லைட்டை ரீடைரக்ட் பண்ணவும், ஷேப் பண்ணவும், ஷேடோஸை ஃபில் பண்ணவும், ஹார்ஷ் லைட்டாக இருக்கிறத சாஃப்ட் பண்ணவும் யூஸ் பண்ணுறோம். லைட் அப்சார்ப் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த லைட்டோட ஃபோனை பேர் பண்ணுறனால நம்மளால் ஃபோன்லேயே லைட்டோட ஃபீச்சர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியுது. RGBW மோட், ரெட், க்ரீன், ப்ளூ, ஒயிட் மோட். ட்ரெடிஷ்னல் பைக்கலர் லைட்ஸ் மாதிரி இல்லாமல் LA150Rல
360 டிகிரி HSI கலர் செலெக்ஷன் இருக்குது. நம்ம செட்டில் ஒரு கம்ப்ளீட் கலர் க்ரியேட்டிவிட்டியை கொண்டு வரலாம். இதில் இருக்கிற 4 கலர் சேனல்ஸு மூலமாக வைட் ரேஞ்ச் ஆஃப் கலர்ஸையும் பியூர் ஒயிட் லைட்டையும் கொண்டு வர முடியும். இதில் ஒவ்வொரு கலர் சேனலையும் செப்பரேட்டாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடிகிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நார்மலாக ஆர்ஜிபி லைட்ஸில் ரெட், க்ரீன், ப்ளூ மிக்ஸ் பண்ணி ஒயிட் கலர் க்ரியேட் பண்ணுவாங்க, கரெக்டாக? ஆனால் இந்த RGBW லைட்டில் ஒயிட் LED சிப் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக நமக்கு பிரைட்டர் அவுட்புட்டும் பிரைட்டர் ஒயிட் லைட்டும் கிடைக்குது. RGBW இருக்கிறனால ஒரே ஒரு லைட்டே எல்லாமே பண்ண முடியுது. எக்ஸாம்பிளுக்கு ஃபிலிம் ஷூட்டே பண்ண முடியும், மியூசிக் வீடியோ எடுக்க முடியும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக ப்ரொஃபஷ்னல் ஒயிட் லைட்டில் இருந்து க்ரியேட்டிவ் கலர் எஃபெக்ட்ஸ்க்கு சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. CCT கோரிலேட்டட் கலர் டெம்பரேச்சர், இதை கெல்வினில் மெஷர் பண்ணுறாங்க. Godox LA150Rல 1800 கெல்வின்லேருந்து 10,000 கெல்வின் வரைக்கும் CCT கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு வார்ம் கலர்லேருந்து ஒரு கூல் கலர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. லோவர் கெல்வின்னா வார்ம் லைட், ஹையர் கெல்வின்னா கூல் லைட். இந்த கலர் கலப்ரேஷன் ஃபைனாக இருக்கிறதுக்காக க்ரீன் டு மெஜெண்டா ஷிஃப்ட் GM கொடுத்துருக்காங்க. இது +100லேருந்து -100 வரைக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை நம்ம ஃபைன் டியூன் பண்ணிக்கலாம். நம்மளோட லைட்டு எவ்வளோ வார்மாக வேணும் இல்லை எவ்வளோ கூலாக வேணும்னு எக்ஸாக்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். 3200 கெல்வினில் வார்ம் இன்டோர் லைட் செட் பண்ணிக்கலாம். 5600 கெல்வினில் டே லைட், 6500 கெல்வினில் இல்லை அதுக்கு மேலே கோல்டு ப்ளூவிஷ் டோன் கொடுக்கும். ஆம்பியன் லைட்டை மேட்ச் பண்ண ஹெல்ப் பண்ணுது. எந்த ஷூட்டிங் கண்டிஷனுக்கும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் இந்த CCT. ஏன்னா நம்ம வார்ம் டு கூல் இன்ஸ்டண்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ்க்கு யூசர் ஃப்ரெண்ட்லி கலர் டெம்பரேச்சர் டயல் டர்ன் பண்ணால் இல்லைன்னா Godox ஆப் யூஸ் பண்ணலாம். RGB மோடில் இருக்கிற மாதிரி காம்ப்ளெக்ஸ் கலர் மிக்சிங் இதில் இல்லை. சுருக்கமாக சொல்லணுன்னா நம்ம லைட்டை டியூன் பண்ணிக்கலாம். HSI மோட், இது ஒரு அட்வான்ஸ்ட் கலர் மோட். ஹியூ, சேச்சுரேஷன், இன்டென்சிட்டி இந்த 3 பேராமீட்டர்ஸை அட்ஜஸ்ட் பண்ணால் இந்த மோட் நமக்கு கலர் க்ரியேஷனோட ஃபுல் கண்ட்ரோலையும் கொடுத்துரும். HSI கலர் வீல் ஒரு 360 டிகிரி சர்க்கிள். இதில் நம்ம எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கிற ஆப்ஷன் இருக்குது. ஹியூ ஒரு ஸ்பின்னிங் ரெயின்போ கலர் வீல்னு கூட சொல்லலாம். அது ஒரு சர்க்கிள் 0 டிகிரிலேருந்து 360 டிகிரி வரைக்கும் ஒரு எண்ட்லெஸ்ஸான லூப் ஆகும். ஹியூ கலர் ஆங்கிளை குறிப்பிடுது, 0 டிகிரி டு 360 டிகிரி. சேச்சுரேஷன் கலர் ஸ்ட்ரென்த்தை குறிப்பிடுது, 0% டு 100%. இன்டென்சிட்டி அப்படிங்கிறது கலர் பிரைட்னஸை குறிப்பிடுது. முதல்லலாம் லைட்டோட டெம்பரேச்சரை கரெக்ட் பண்ணுறதுக்கும் கலரை சேஞ்ச் பண்ணுறதுக்கும் லைட்டிங் ஜெல்ஸுங்கிற தின் ஷீட் ஆஃப் கலர் மெட்டீரியலை யூஸ் பண்ணாங்க. இப்போ இருக்க மாடர்ன் ஜெல்ஸ்லாம் பாலியஸ்டர் இல்லை பாலிகார்பனேட் பிளாஸ்டிக்ஸில் செய்கிறாங்க. ப்ரெசண்ட்டாக ரோஸ்கோ, லீ ஃபில்டர்ஸ் பிராண்ட்ஸ் தான் இந்த ஜெல்லாம் விற்கிறாங்க. Godox LA150Rல இந்த ஜெல் இன்பில்ட்டாகவே இருக்குது. அதனால் ஃபிசிக்கலாக ஜெல்ஸை லைட்டில் ப்ளேஸ் பண்ணணும்னு தேவை இருக்காது. ஜெல் ப்ரீசெட்டை செலக்ட் பண்ணாலே போதும். ரொம்ப ஈஸியான ஆப்ஷன்ஸ். LA150Rல அடிஷ்னலாக RGBW LED சிஸ்டமும் இருக்குது. இது ஒரு ஆடட் பெனிஃபிட். Godox LA150Rல 2 ஜெல் ஆப்ஷன்ஸ் இருக்குது, R ஜெல், L ஜெல். டயலை டர்ன் பண்ணி டிஃப்ரெண்ட் ஜெல் ஆப்ஷன்ஸை ப்ரௌஸ் பண்ணலாம். ஒவ்வொரு மோட்லேயும் 12 to 14 ஜெல்ஸ் இருக்குது. கம்பைண்டாக பார்த்தா இந்த லைட்டில் 24 to 28 டிஸ்டிங்க் ஜெல் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ப்ரீ ப்ரோக்ராம்ட் லைட்டிங் எஃபெக்ட்ஸ், அதாவது எஃபெக்ட்ஸ் மோட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் 11 to 14 எஃபெக்ட்ஸை சினாரியோஸை சிமுலேட் பண்ணுற மாதிரி இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு லைட்னிங், ஃபயர் ஒர்க்ஸ், போலீஸ் கார் லைட்ஸ், அப்புறமா டிவி ஃப்ளிக்கர். எந்த ஸ்பெஷல் எஃபெக்ட் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம அதனுடைய ஸ்பீடு, பிரைட்னஸ், கலர், இன்டர்வலை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இன்டர்வல் ஆப்ஷனு ஒரு சில ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ்க்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இதை நம்ம லைட்டோட கண்ட்ரோல் பேனல்லேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். Godox லைட் ஆப்பில் இன்னும் ஈஸியராகவும் ஃபாஸ்டராகவும் பண்ணலாம். என்னோட பர்சனல் ஒப்பீனியன், எனக்கு Godox லைட் ஆப்பில் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸை வச்சு குழந்தையாகவே மாறிட்டேன். அதை வச்சு விளையாடவே ஆரம்பிச்சிட்டேன். இதில் ஒரு சில ரியல் வேர்ல்ட் யூஸ் கேசஸ் என்ன அப்படின்னா, லைட்னிங் ப்ரோக்கன் பல்ப், இந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸை வச்சு ஹாரர் சீன் மேக் பண்ணலாம். கேண்டில் எஃபெக்ட்ஸை வச்சு ரொமான்டிக் டின்னர் க்ரியேட் பண்ணலாம். ஃபயர் எஃபெக்ட்ஸை வச்சு கேம்பிங் சீன், டிவி ஃப்ளிக்கரை வச்சு த்ரில்லர் இல்லைனா நாய்ஸ் ஷாட் பண்ணலாம். லைட்டு புதுசாக இருக்கிறனால என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு தெரியல. நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுறேன். இது என்னோட ஃபஸ்ட்டு வீடியோ. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஃப்ளாஸ் இருக்குன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் திருத்திக்கிறேன். மறக்காமல் எலக்ட்ரிக் நர்வுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.